நிறைய பர்ச்சேஸ் பண்ணணுமா, கைராசியான ஷாப்பா இருக்கணுமா, அட் த சேம் டைம் ஆஃபரும் இருக்கணுமா? ஆமாங்க, நம்ம தங்கமயில்ல இயர் ஜாக்பாட் சேல் நடக்குது. இதுல எக்கச்சக்கமான ஆஃபர்ஸ் இருக்கு. நம்ம தங்கமயில்ல நீங்க வாங்குற செயின்ஸ்க்கு சேதாரம் வெறும் 3% தான். மாலை, நெக்லஸ் அண்ட் வளையல்களுக்கு வெறும் 6% தான் சேதாரம். ஆன்டிக் கலெக்ஷன், ஜேஓ கலெக்ஷன், நயா கலெக்ஷன், ரிங்ஸ் அண்ட் ஸ்டட் கலெக்ஷன் இதுக்கெல்லாம் சேதாரம் வெறும் 9% மட்டும்தாங்க. 7 கேரட்டுக்கு மேல வாங்குற பெல்ஜியம் கட் வைர நகைகள் கேரட்டுக்கு 30,000 வரைக்கும் டிஸ்கவுண்ட் தராங்க. நீங்க வாங்குற சில்வர் ஜுவல்லரி அண்ட் கிஃப்ட் ஆர்டிகல்ஸ்க்கு 10%ல இருந்து 50% வரைக்கும் டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. சில்வர் கொலுசு அண்ட் சில்வர் ஆர்டிகல்ஸ்க்கு 0% மேக்கிங் சார்ஜஸ்ங்க. பிளாட்டினம் அண்ட் ரூபி எவர் நகைகளுக்கு சேதாரத்துல 50% தள்ளுபடி. இப்ப சொல்லுங்க, இது ரியல் ஜாக்பாட் ஆஃபர் தானே? இந்த ஆஃபர் மார்ச் 21ல இருந்து மார்ச் 31 வரைக்கும் தான் இருக்கு. அப்புறம் என்ன எதுக்கு வெயிட் பண்றீங்க? உங்க நியரஸ்ட்ல இருக்க தங்கமயில விசிட் பண்ணி உங்க மனசுக்கு பிடிச்ச நகைகள் எல்லாம் வாங்கிக்கோங்க. தங்கம் வாங்க, தங்கமயிலுக்கு வாங்க.